மெல்ட் ஆகும், பட் ஆனா தீ பிடிச்சி எரியாதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பாலிகார்பனேட் அப்படிங்கிற பிளாஸ்டிக். இது நம்ம மெயினா எதுக்காக இந்த மாடல் லான்ச் பண்ணணும்னு சொல்லிடுறேங்க சார். இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டைமா டபுள் தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்கிறது நம்ம மட்டும்தாங்க சார். ஃபர்ஸ்ட் டைமா குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போற ஃபர்ஸ்ட் வாட்டர் ஹீட்டருங்க சார் இந்தியால. என்னது கிளாஸ்ன்னு நினைச்சுக்குவாங்க, ஓகேங்களா சார். அது பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான். கீழே போட்டுங்களா? ஒன்றும் ஆகாது, பார்த்துக்கங்க. ஸோ நீங்க அதை மறந்து போயிட்டீங்கன்னா பயப்படவே வேண்டாம், தைரியமா நீங்க பொறுமையா வீட்டுல வந்து பாருங்க. இந்த ரெட் லைட் எரிஞ்சுட்டு இருக்கும், ரெட் லைட் எரிஞ்சு மறுபடியும் தண்ணி திருப்பினீங்கன்னா கிரீன் லைட் வந்துடும். வரலைன்னா மட்டும் இதை ப்ரெஸ் பண்ணுங்க, மறுபடியும் உங்களுக்கு சுடுதண்ணி வர ஆரம்பிச்சிடும். மிஷின் சேஃபுங்க, நீங்களும் சேஃபுங்க சார். நம்ம வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் சார் ஃபர்ஸ்ட் இருங்க நம்ம வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அப்படின்னு கொடுக்குறேங்க சார். உள்ளுக்குள்ள ஏதாவது ஸ்பேர் போகும் இல்லைங்களா, ஹீட்டிங் எலமெண்ட், தெர்மோஸ்டாட், சுவிட்ச், எம்சிபி பிரேக்கர் இல்லை ஏதாவது ஒரு போச்சு அப்படின்னா அது வந்து மேனுஃபேக்சரிங் வாரண்டியா நம்ம வந்து எடுத்துக்கிறேங்க சார். என்ன ஸ்பேர் ஆனா போனாலும் ஒரு வருஷத்துக்குள்ள போயிருந்துச்சு அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணதுல இருந்து எந்த ஸ்பேர் போனாலும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வெளியூரா இருந்தா கொரியர் மட்டும் அவங்க அனுப்பணுங்க சார். நம்ம ரெடி பண்ணி அவங்க அட்ரஸ்க்கு கொரியர்ல அனுப்பிச்சிருவாங்க சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லைஃப் டைமுங்க, 5 வருஷம் 10 வருஷம்லாம் கிடையாது. லைஃப் டைம் இந்த ப்ராடக்ட்டை நீங்க எவ்வளவு நாள் வச்சிருக்கீங்களோ அது வரைக்கும் உள்ளுக்குள்ள ஸ்பேர்ல இருந்து எது போனாலும் எதானாலும் ஸ்பேருக்கு மட்டும் நீங்க பே பண்ணுங்க. கொரியர் அனுப்புறது சர்வீஸ் ரெண்டுமே ஃப்ரீயா நம்ம பண்றோம். நம்ம வந்து அந்த 5 வருஷம் 7 வருஷம் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணல, லைஃப் டைமுக்கு சர்வீஸ் சப்போர்ட் ஃப்ரீயா நம்ம வந்து கொடுக்குறோங்க சார். உள்ள போற தண்ணி தான் நீங்க ஓப்பன் பண்ணிக்கணும், க்ளோஸ் பண்ணிக்கணும். வெளியில வர தண்ணி கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. இந்த 2 இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணாங்கன்னா இதுல வந்து 0% தான் கம்ப்ளைண்ட்டுங்க சார். ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஓகே சார், இப்போ மார்க்கெட்ல வந்து இன்ஸ்டன்ட் ஹீட்டர் வந்து நிறைய இருக்கு சார். சரி, ஸோ நம்மது வந்து அதுல வந்து என்ன சார் வித்தியாசம்? நம்ம வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டன்ட்டுங்க சார். 15வது செகண்டுங்க, 15வது செகண்ட்ல இருந்து அவங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் டெலிவரி ஆக ஆரம்பிச்சு வந்து நான் ஸ்டாப்பா வரும். நிறைய பேர் கேட்கறது சின்னதா இருக்கு, இத்தனோடு தான். அப்படி இல்லை, 15 செகண்ட் வெயிட் பண்றாங்க இல்லையா, அப்போ ஒரு டெம்பரேச்சர் ரீச் ஆயிருந்துச்சு, நம்ம வாட்டர் ஹீட்டருக்கு தண்ணி வந்து ரீச் ஆயிரும். அந்த சூடு நான் ஸ்டாப்பா வரும். ஒருத்தர் வேணாலும் எடுத்துக்கலாம், 10 பேர் வேணாலும் குளிக்கலாம், 50 பேர் வேணாலும் குளிச்சுக்கலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா சேஃப்டிங் சார். இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்னாவே நிறைய பேர் டவுட்டா இன்னைக்கு இருக்காங்க சார். சேஃப்டியா பக்கத்து வீட்டுல சொன்னாங்க, எதிர் வீட்டுல சொன்னாங்க, எல்லாமே அறகுறையா கேட்டுட்டு சொல்றதுதாங்க சார். அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. 100% சேஃபான ப்ராடக்ட் தான் 10 வருஷமா பண்றாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து ஃபுல்லா கேரண்டி கொடுக்குறோங்க சார். அதை பத்தி நீங்க ஒரே பண்ண வேண்டாம். மூணாவது பாத்தீங்க அப்படின்னா போர்ட்டபிளுங்க சார். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளியூர் போகும்போது சுடுதண்ணி தேவைப்படும், அல்லது குழந்தைங்க எல்லாம் ஃபேமிலியா போறாங்க, ஏதோ ஒன்னும் தேவைப்படும் இல்லைங்களா. மொத்தமாவே பாத்தீங்கன்னா இது 2 கிலோ தாங்க சார். பேக்ல போட்டு எடுத்துட்டு எங்க போனாலும் இந்த 16 ஆம்ஸ் பிளக் பாயிண்ட் இருந்தா போதுங்க. போர்ட்டபிள் எங்க போனாலும் போட்டுக்கலாங்க. போர்ட்டபிள் காம்பாக்டா இருக்குங்க. முக்கியமான 3 விஷயத்த சொன்னீங்க. மத்ததுக்கு எதுக்கு டிஃபரன்ஸ்னு கேட்டீங்கன்னா எங்கிட்ட 10 பாயிண்ட் இல்லைங்க சார், 100 பாயிண்ட் கூட நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு நம்ம வந்து மெனக்கிட்டு இருக்கு. நம்ம வாட்டர் ஹீட்டர்ல மெயினா பாத்தீங்கன்னா நார்மலா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூஸ் வருங்க சார், நார்மலா வருங்க சார். நம்ம வாட்டர் ஹீட்டர்ல ஸ்க்ரூலெஸ்ங்க. ஸோ ஸ்க்ரூ பாத்தீங்கன்னா ஒண்ணு கூட வராதுங்க சார். நான் வந்து இந்த வாட்டர் ஹீட்டரை வந்து 1 வருஷம் 2 வருஷம் யூஸ் பண்றதுக்காக பண்ணலீங்க. 5 வருஷம் 10 வருஷம் ஆனாலும் இந்த ப்ராடக்ட் வந்து அவங்க வந்து கரெக்டா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, சர்வீஸ் ஃப்ரெண்ட்லியா இருக்கணுங்கிறதுக்காக ஸ்க்ரூஸ் எல்லாம் பண்ணிருக்கேங்க சார். ஸ்க்ரூஸ் இல்லாத என்ன அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா ரஸ்ட் ஃபார்ம் ஆகிறது நம்ம வந்து தவிர்த்தரலாங்க. அப்ப பாத்தீங்கன்னா சர்வீஸ்க்கு உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க சார். இது பாத்தீங்கன்னா ஸ்க்ரூ இருக்கும், ரெண்டு ஸ்க்ரூ மட்டும் உள்ள இருக்குங்க சார். ஓகேங்களா சார். இது வந்து ஸ்க்ரூலெஸ்ங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த அவுட்லெட் பைப் இருக்கு இல்லைங்களா, இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா மோல்டாய் வந்திருக்குங்க சார். நார்மலா பாத்தீங்கன்னா தனியா அட்டாச் பண்ணி தாங்க சார் கொடுத்துருப்பாங்க. நம்ம பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் மோல்டிங்லயே கொடுத்துருக்காங்க சார். அப்ப இது வந்து டிட்டாச் பண்ண முடியாது. இது வந்து லீக்கேஜ், 0 லீக்கேஜ்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா லீக்கேஜ் வரது நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இந்த பழைய மாடல்ல எல்லாம். இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா மோல்டாய் வந்திருக்கு, உங்களுக்கு வந்து லீக்கேஜ் வராதுங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இதை பாத்தீங்கன்னா மிஷினே உங்களுக்கு வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ற ஸ்விட்ச் வருங்க. ஓகேங்களா சார். இன்னொன்னு சேஃப்டிங் சார். ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்சிபி பிரேக்கர். இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா உங்களோட வீட்டுல ஏதாவது ஓவர்லோட் ஏதாவது வர்றது, கரண்ட் பிளக்சுவேஷன் அப்படின்னா செகண்ட்ல பாத்தீங்கன்னா ட்ரிப் ஆயிருங்க சார். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் ஹீட்டர்ல இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கேபிள் பாத்தீங்கன்னா நார்மலா பாத்தீங்கன்னா 1 மீட்டர் தான் சார் கொடுப்பாங்க. நம்ம வந்து 1.25 மீட்டர் நம்ம வந்து கொடுத்துருக்குங்க சார் இந்த மாடலுக்கு மட்டும். ஏன்னா நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த 1/4 மீட்டர் 1/2 மீட்டர் பத்தாம, 1 அடி 2 அடி பத்தாம
எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு நிறைய சிரமப்படுறாங்க. ஸோ ஆர்டர் பண்ணும்போது சார் 2 மீட்டர் கேபிள் போடுங்க, 5 அடி போடுங்கன்னு அது ஒரு வேலையை சொல்றாங்க. அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த மாடலுக்கு மட்டும் 1.25 மீட்டர் கேபிள் இருக்கிற மாதிரி நம்ம பண்ணிட்டோங்க சார். ஸோ அவங்க வந்து எந்த இடத்துல இருந்தாலும் ஈஸியா மாட்டிக்கலாங்க சார். மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆணி அடிச்சு அவங்க மாட்டிட்டாங்கன்னா போதுங்க. நம்ம வாட்டர் ஹீட்டருக்காக அவங்க வந்து 2 ஆணி அடிக்கணும் 4 ஆணி அடிக்கணும் அப்படிங்கிறதுல கிடையாது. ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டாங்கன்னா போதும். தேவைப்பட்ட 2 ஆணி வேணாலும் அவங்க வந்து அடிச்சு மாட்டிக்கலாங்க சார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பாக்டா இருக்கும், எங்க வேணா எடுத்துட்டு போய் மாட்டிக்கலாங்க சார். இது வந்து 2.0 ஹோல்டர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெயினான அட்வான்டேஜுங்க, நிறைய வாட்டர் ஹீட்டர்ல நீங்க இதை பார்க்கவே முடியாதுங்க. இன்லெட் பார்த்தீங்கன்னா த்ரெட்டடுங்க. இது வந்து 1/2 இன்ச் ஸ்டாண்டர்ட் த்ரெட்டுங்க. அவுட்லெட்டும் பார்த்தீங்கன்னா த்ரெட்டுங்க சார். இன்லெட் அவுட்லெட் ரெண்டுமே த்ரெட்டோட கொடுத்தது ஃபர்ஸ்ட் டைம். ஹோஸ் மாட்டோட இது வந்து இன்லெட்டுங்க, கீழே இருக்கிறது தண்ணி இப்படிதான் உள்ள போகும், உள்ள போயிட்டு வெளியில வருங்க. இது வந்து அவுட்லெட் வந்து இது ஒரு ஹோஸ் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோ உங்களோட லிங்க்ல பாத்தீங்கன்னா தெரியுங்க, டீட்டெயிலா நம்ம வந்து சொல்லியிருப்பாங்க சார் எப்படி யூஸ் பண்றது என்னங்கிறது எல்லாமே. ஒவ்வொன்னும் பார்த்து செஞ்சிருக்கீங்க. ஒவ்வொன்னும் பார்த்து ரசிச்சு பண்ணிருக்கேன் சார். இது வந்து ஏபிஎஸ் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ங்க சார். ஃபுட் கிரேட் அதுதான் முக்கியங்க. ஓகேங்களா சார். ஃபுட் கிரேட் ஏபிஎஸ் பிளாஸ்டிக். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிளாஸ்டிக்ங்கனால ஏதாவது மெல்ட் ஆயிருமோ அப்படின்னு கேட்கறாங்க. 100% வாய்ப்பே கிடையாதுங்க. என்ன காரணம்னா இதோட மெல்டிங் டெம்பரேச்சர் வந்து 220 இருந்து 240 டிகிரிங்க. நார்மலா பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள சுடுதண்ணி தாங்க சார் இருக்க போகுது. ஸோ 70-80 டிகிரி போனாவே மிஷின் ஆஃப் ஆயிரும். அதனால மெல்ட் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பே கிடையாது. தைரியமே நீங்க யூஸ் பண்ணலாங்க சார். சர்வீஸ் ஃப்ரெண்ட்லி, 2 ஸ்க்ரூ கழட்டிட்டா போதும். சர்வீஸ்க்கு உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. இப்போ வந்து ரஸ்ட் ஆகாதுன்னு சொன்னீங்க. ஆமாங்க சார். இப்போ உள்ள வந்து ஒரு காயில் இருக்கும்ல சார்? ஆமாங்க சார். பார்க்க முடியுமா நம்ம? நிறைய கஸ்டமர் கேட்கறாங்க சார். நானும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேங்க. இந்த ப்ராடக்ட் வந்து உள்ளுக்குள்ள எப்படி ஒர்க் ஆகுது என்னன்னு பார்க்க முடியுமா அப்படின்னு நல்லா யோசிச்சுட்டே இருந்தேங்க சார். அதான் இந்த வருஷம் நம்ம அந்த மாடலை இப்போ வந்து லான்ச் பண்றேங்க சார். ஓகே, உங்க வீடியோல தான் நம்ம வந்து லான்ச் பண்றோம். அது கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாங்க சார். இது வந்து லாஸ்ட் இயர் நம்ம லான்ச் பண்ண மாடலுங்க. 2.0 லாஸ்ட் இயர் நம்ம லான்ச் பண்ண மாடல். இப்போ இருக்குது எல்லாமே 2.0 தாங்க சார். ஆமாங்க சார். பழைய மாடல் கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா பழசு வாங்கியிருப்பாங்க, அவங்க அதையும் விரும்பி கேட்கறாங்க, அதனால பழசு வாங்கிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் புதுசா வாங்குறவங்க 2.0 தாங்க சார் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த மாடல் பாத்திரலாங்க சார். அப்படியே இங்க வாங்க சார். டிரான்ஸ்பரண்ட்டுங்க. ஓகேங்களா சார். உள்ள என்ன இருக்கோ அது தெரியும், எல்லாம் A to Z அவங்களே பாத்துக்கலாங்க சார். ஓகே, சூப்பர் சார். இந்தியாலே ஃபர்ஸ்ட் டைமா நம்ம வந்து லான்ச் பண்ணிருக்கேங்க சார். நல்ல ஐடியா இது. இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டுங்க. இதுல பெரிய அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா பாலிகார்பனேட் அப்படிங்கிற பிளாஸ்டிக்குங்க. நார்மலா பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டுல, இன்ஜினியரிங் ஃபீல்டுல தாங்க சார் இந்த பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து கிளாஸுக்கு ஈக்குவலுங்க. கிளாஸ்னா உடையும் நினைப்பாங்க, உடையாது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இதனால தண்ணி வந்து கண்டாமினேட் ஆகாது. இது வந்து இதோட மெல்டிங் டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா 280 டிகிரிங்க சார். இது நீங்க நெருப்புல போட்டாலும் எரியாதுங்க, மெல்ட் ஆகும். பட் ஆனா தீ பிடிச்சி எரியாதுங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா பாலிகார்பனேட் அப்படிங்கிற பிளாஸ்டிக். இது நம்ம மெயினா எதுக்காக இந்த மாடல் லான்ச் பண்ணணும்னு சொல்லிடுறேங்க சார். இது வந்து குடிக்க, குளிக்க, தூயினா யூஸ் பண்ணலாங்க சார். அப்படியா? ஆமாங்க சார். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே, இது வரைக்கும் நம்ம பண்ணது எல்லாமே குளிக்கிறதுக்கு மட்டும்தான் சார் நம்ம வந்து பார்த்தாங்க. ஃபர்ஸ்ட் டைமா குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போற ஃபர்ஸ்ட் வாட்டர் ஹீட்டருங்க சார் இந்தியால. சும்மா உடையதான் சும்மா பாக்கலாங்களா, கிளாஸா இருக்கிறனால நிறைய பேர் பாத்தீங்கன்னா உடஞ்சிரும் மனக்கு நினைப்பாங்க. ஓகேங்களா சார். சும்மா கீழே போடுறேன், இதை நான் 3ஆவது மாடியில இருந்து கூட போடுவேன், சும்மா ஒரு இதுக்காக போடுறேங்க சார். ஓகேங்களா, போட்டுங்களா? இன்னொரு முறை போறேன், இன்னொரு முறை போடுறேங்க சார். என்னது கிளாஸ்ன்னு நினைச்சுக்குவாங்க. ஓகேங்களா சார். வந்து பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான். கீழே போட்டுங்களா? ஒன்னும் ஆகாது, பாத்துக்கங்க சார். இது ஸ்கிராச் ஆகாது, ஒன்னும் ஆகாது. ஓகேங்களா சார். இது வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ணிருக்கேங்க சார். அதாவது பிளாஸ்டிக் ஈக்குவலா உங்களுக்கு வந்து ஹெவியா இருக்கும். கிளாஸ்ல ஊத்துற மாதிரி என்ன விதமான இது போட்டாலும் வந்து கான்டாமினேட் ஆகாதுங்க. ஸோ இது வந்து ரொம்ப அவ்வளவு சீக்கிரமா இந்த பிளாஸ்டிக்ல யாருமே ட்ரை பண்ண மாட்டாங்க. இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டைமா நம்ம வந்து ட்ரை பண்ணிருக்கேங்க சார். ஓகேங்களா சார். இதுல பாத்தீங்கன்னா பெரிய அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சார் உப்பு தண்ணியில வந்து யூஸ் பண்றாங்க. உப்பு தண்ணி யூஸ் பண்றாங்க, எவ்வளவு சால்ட் டெபாசிட்டா இருக்குன்னு தெரியறது இல்லைங்க. உள்ளுக்குள்ள காயில் என்ன கண்டிஷன் தெரியறது இல்லை, திடீர்னு போயிருது அப்படிங்கறதுனால. ஸோ இதுல பாத்தீங்கன்னா டோட்டலா அவங்க வந்து எல்லாமே பாத்துக்கலாம். உள்ளுக்குள்ள காயில் எந்த கண்டிஷன்ல இருக்கு என்னன்னு எல்லாமே அவங்க வந்து பாத்துக்கலாம். மூணாவது பாத்தீங்கன்னா சொன்ன மறந்துட்டேங்க, இதுல வந்து 2 தெர்மோஸ்டாட் நம்ம வந்து கொடுத்துருக்குறேங்க சார். இங்க வந்து இங்க பாத்தீங்களா, இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டைமா டபுள் தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்கிறது நம்ம மட்டும்தாங்க சார். பெரிய ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்ல மட்டும்தான் டபுள் தெர்மோஸ்டாட் கொடுப்பாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து 2 தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்கோம். ஒன்னு வந்து ஆட்டோமேட்டிக், ஒன்னு வந்து மேனுவலுங்க. ஆட்டோமேட்டிக் பாத்தீங்கன்னா தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா மிஷின் வந்து ஆஃப் ஆயிருங்க. மறுபடியும் தண்ணி வந்துச்சுன்னா ஆன் ஆயிருங்க சார். மேனுவல் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் பைக்கு இருக்கும். இது ஒருவேளை வேலை செய்யல அப்படின்னா 2வது தெர்மோஸ்டாட் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இது வந்து பாலிகார்பனேட், தீ பிடிச்சி எரியாது, மெல்ட் ஆகும், ஆனா எரியாதுங்க. இது வந்து குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு 2 in 1 வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணிருக்கோம். தெர்மோஸ்டாட் வந்து ஏதாவது ஒண்ணுதான் வேலை பார்க்கும். ஒண்ணுதான் எப்பயுமே வேலை செய்யுங்க சார். அது ஏதாவது ஒன்னு ப்ராப்ளம் வேலை செய்யல, இன்னொரு தெர்மோஸ்டாட் உங்களுக்கு வந்து மிஷினை சேஃப்டி பண்ணி கொடுத்தேன். ஏன்னா முக்கியம் அதுதாங்க சார். மிஷின் வந்து சேஃபா இருக்கணும் சார். நீங்க மறந்துட்டு ஊருக்கே போயிட்டீங்க சார், ஊருக்கே போயிட்டீங்க, மறந்துட்டீங்க. ஏன்னா இது வந்து நேச்சர் தான், ஓகேங்களா. ஆன் பண்ணி மறந்துட்டீங்கன்னா அதுக்காக தான் சார் 2 தெர்மோஸ்டாட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சிங்கிள் தெர்மோஸ்டாட் தான் இது வரைக்கும் எல்லாருமே ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைமா நம்ம வந்து 2 தெர்மோஸ்டாட் பண்ணதுக்கு காரணமே, ஒருவேளை ஒண்ணு ஒர்க் ஆகல அப்படின்னா மிஷினுக்கு சேஃப்டி கிடையாதுங்க. அதனால 2வது தெர்மோஸ்டாட் நம்ம வச்சாச்சுங்க. ஒரு தெர்மோஸ்டாட் தான் உங்களுக்கு வந்து எப்பயுமே ஃபங்க்ஷன் ஆகும். தண்ணி இல்லைன்னா ஆஃப் ஆகும், மறுபடியும் தண்ணி வந்து ஆன் ஆயிரும். இது வந்து நடந்துட்டே இருக்குங்க சார். ஒருவேளை அந்த தெர்மோஸ்டாட் வேலை செய்யலைன்னா 2வது இருக்கிற தெர்மோஸ்டாட் பாத்தீங்கன்னா தண்ணி உள்ள வர்றது வரலன்னா, அது ஆஃப் ஆச்சுன்னா மிஷின் ஸ்டாண்ட் பை மோடுக்கு போயிடும். நீங்களா வந்து இந்த பட்டனை பிரஸ் பண்ணா மட்டும்தான் மிஷின் வந்து ரீஸ்டார்ட் ஆகும். சோ நீங்க அதை மறந்து போயிட்டீங்கன்னா பயப்படவே வேண்டாம், தைரியமா நீங்க பொறுமையா வீட்டுல வந்து பாருங்க. இந்த ரெட் லைட் எரிஞ்சுட்டு இருக்கும். ரெட் லைட் எரிஞ்சு மறுபடியும் தண்ணி திருப்பினீங்கன்னா கிரீன் லைட் வந்துடும். வரலைன்னா மட்டும் இதை பிரஸ் பண்ணுங்க, மறுபடியும் உங்களுக்கு சுடுதண்ணி வர ஆரம்பிச்சிடும். மிஷின் சேஃபுங்க, நீங்களும் சேஃபுங்க சார். ஊருக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம இதை பிரஸ் பண்ணலாம், அவ்வளவுதான் சார் இருக்குங்க சார். பட் ஆனா அதுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குங்க சார். எந்த ஒரு பொருளுக்குமே எலக்ட்ரிக் இதுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குங்க. மேக்ஸிமம் அது யூஸ் ஆகிற வரைக்கும் நீங்க பாத்துக்கங்க சார். ஓகேங்களா சார். அது ரேரா அது நடக்கும். அது ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆயிரும். அதுக்காக 2 தெர்மோஸ்டாட் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி கேள்வி நானே எனக்குள்ள நான் கேட்டிருக்கேங்க சார். ஓகேங்களா சார். இது வரக்கூடாதுங்க 2 தெர்மோஸ்டாட் நம்ம கொடுத்துட்டோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா காப்பர் காயில் தான் சார் நம்ம வந்து யூஸ் பண்றாங்க. ஒண்ணுக்குள்ள காயிலுங்க சார். ஓகேங்களா. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். தண்ணி குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு 2 in 1 யூஸ் பண்ணிக்கலாம். துருப்பிடிக்க 100% வாய்ப்பே கிடையாதுங்க சார். சார் இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது வந்து வாட்டர் ஹீட்டருக்குள்ள தண்ணி இல்லைன்னா ஆகுறதுக்கு என்னென்ன ஸ்டெப் எல்லாமே நான் சொல்லிட்டேங்க சார். அடுத்தது நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, வெளியில திடீர்னு டிரான்ஸ்பார்மர்ல ஏதாவது ஷார்ட் ஆயிருது, ஏதாவது ஓவர்லோட் ஏதாவது கரண்ட் வருது அப்படின்னா, இந்த எம்சிபி இருக்கு இல்லைங்களா, இது பாத்தீங்கன்னா நார்மலா ஆன்ல இப்படிதாங்க சார் இருக்கும். ஏதாவது ஓவர்லோட் ஏதாவது கரண்ட் வர்றது, ஏதாவது பிளக்சுவேஷன், அந்த மாதிரி சமயத்துல பாத்தீங்கன்னா மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக்கா ட்ரிப் ஆயிருங்க. டோட்டலா மிஷினே ஆஃப் ஆயிரும். சோ வெளியில இருந்து வர்ற பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து ஒரு சேஃப்டி கொடுத்தாச்சு. உள்ளுக்குள்ள வர்ற பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து சேஃப்டி கொடுத்தாச்சுங்க. மிஷினே உங்களுக்கு வந்து ஆன் ஆஃப் பண்ற சுவிட்ச் இருக்கிறனால, நீங்க சொன்னீங்க இல்லையா மறந்துடுவாங்கன்ட்டு, இது வந்து வாட்டர் ஹீட்டருக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துல சுவிட்ச் இருந்தாதான் ஆஃப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க சார். மிஷின்லயே இருக்கிறனால வாய்ப்புகள் நம்ம மேக்சிமம் தவிர்த்துறோங்க சார். சார் நம்மகிட்ட வந்து 1300 ரூபாயில இருந்து மாடல் இருக்குங்க சார். ஓகேங்களா. எனக்கு வந்து ஒருத்தர் தாங்க, எனக்கு வந்து இருக்கிறதுல விலை கம்மியா கொடுங்க, இதுவே எனக்கு போதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க சார். சரிங்கன்னு சொல்லி நான் ப்ராடக்டோட டீட்டெயில் எல்லாம் அனுப்புவேங்க சார். அதுக்கப்புறம் இந்த மாடல் எனக்கு கொடுங்க அப்படின்னு சார். அவங்க வந்து வாரம் ஒரு முறையோ டெய்லி வாங்குற மளிகை சாமான மாதிரியோ வாங்குற பொருள் கிடையாதுங்க. ஒன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா 5 வருஷம் 10 வருஷம் ஆனாலும் வச்சு யூஸ் பண்ண போறாங்க. இன்னைக்கு ஒருத்தர் தான் இருக்கிறாரு, நாளைக்கு இன்னொரு 2 பேர் கெஸ்ட் வருவாங்க, இன்னொருத்தர் வருவாங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா புதுசா நீங்க இப்போ ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால பாத்தீங்கன்னா ஒண்ணு வாங்குறவங்க கூட என்னோட சஜஷன் இருக்குல்ல, டாப் மாடல் வாங்கிட்டீங்கன்னா எந்த சூழ்நிலையும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ 1300 ரூபாயில இருந்து 2900 ரூபாய் வரைக்கும் நம்மகிட்ட 10 மாடலுக்கு மேல இருக்குங்க சார். நம்ம வாட்ஸ்அப் நம்பர்ல ஜஸ்ட் ஒரு ஹாய்னை மட்டும் அனுப்பிச்சாங்கன்னா போதுங்க, மாடல் டீடைல்ஸ் எல்லாமே அவங்களுக்கு போகும். அதுலயே அவங்க பேமெண்ட்டும் பண்ணிக்கலாம், அதுலயே எல்லாமே அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. A to Z பண்ணிக்கலாம், எல்லாமே ஆன்லைன்ல பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாவே அவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து விக்ரம் அப்படிங்கிற சீரீஸ். இது வந்து 2.0 பிளாக் சீரீஸுங்க. விக்ரம்ங்கிறது டிரான்ஸ்பரண்ட் பாடிங்க. சார் ஆக்சுவலா நம்ம மாடல் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு இன்னோவேட்டிவா பண்றதுக்காக நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாடல் இப்பதான் லான்ச் பண்ணோம், ஒரு 4 months ஆச்சுங்க சார். ஓகேங்களா. இப்ப நேம் என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பயங்கர இதில் இருக்கும்போது, உங்களுக்கு தெரியும் விக்ரம் லேண்டர் எல்லாமே அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா, அந்த சமயத்துல எல்லாருமே கொஞ்சம் பரபரப்பா இருந்தாங்க. நேம் என்ன வைக்கிறதுன்னு யோசிக்கும் போது நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு இது, அவங்க வீட்டுல இருக்கும்போது விக்ரம் லேண்டரோட ஞாபகம் வரணும், ஏன்னா இந்தியாவோட பெரிய சாதனையாச்சு இல்லைங்களா. சோ அவங்க பாத்தீங்கன்னா வீட்டுல அதை பார்க்கும்போது ஒரு திருப்தி இருக்கணுங்கிறதுக்காக அந்த பேரை யாரும் மறக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சீரீஸ்ல ஒரு மாடலே லான்ச் பண்ணிட்டாங்க சார். அவ்வளவுதாங்க சார். கரெக்டுங்க சார். இதுல மாடல் நிறைய இருக்குங்க சார், அதை மட்டும் இப்ப நான் சொல்லிடுறேங்க சார். ஓகேங்களா சார். இது வந்து பேசிக் மாடலுங்க. விக்ரம்ல இது வந்து பேசிக் மாடலுங்க. இதுல பாத்தீங்கன்னா ஸ்விட்ச், எம்சிபி பிரேக்கர்ல எதுவுமே இருக்காது.
இது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா எங்க வீட்டுல பாத்ரூம்குள்ளேயே சுவிட்ச் இருக்குதுங்க, எம்சிபி வாட்டர் ஹீட்டருக்குன்னு தனியா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறவங்க இந்த மாடல் போய்க்கலாங்க சார். விக்ரம்ல இது வந்து பேசிக் மாடல், இது பேர் வாக்கர். ஆமாங்க சார், இது வந்து பேசிக் மாடல் வாக்கர் அப்படிங்கிற மாடல். வாக்கர் இதுல வந்து எல்லா கலருமே இருக்குங்க சார், 8 கலருமே எல்லா மாடலுமே அவைலபிள் தாங்க. ஸோ இது வந்து ஸ்டாண்டு மட்டும்தான் இருக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டே போதுங்க. விக்ரம்ல இது வந்து வாக்கர் அப்படிங்கிற மாடலுங்க, டிரான்ஸ்பரண்டா இருக்கிறது. ஓகேங்களா சார். இதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா எங்க வீட்டுல எம்சிபி வந்து தனியா இருக்குங்க, ஆனா பாத்ரூம் வெளியில வந்து சுவிட்ச் இருக்குங்கன்னு சொல்லுவாங்க கன்வீனியன்ட்டுக்கு. அதுல பாத்தீங்கன்னா சுவிட்ச் வந்து மெஷின்லயே வந்துருங்க, சுவிட்ச் மட்டும் வரும். ஏன்னா கன்வீனியன்ட்டா இருக்கிறதுக்காக எம்சிபி வந்து காமனா வச்சிருப்பாங்க, பாத்ரூம் வெளியில வந்து சுவிட்ச் வச்சிருப்பாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே பாத்ரூம்லயே நீங்க வந்து சுவிட்ச் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாங்க சார். இந்த மாடல் பேர் வந்து ஃபர்ஸ்ட் மாடல் வந்து வாக்கர். இது அடுத்ததுங்க சார் வாக்கிங். அடுத்தது என்னங்க சார்? ஜாகிங். ஜாகிங் ஜாகர் இதோட பேருங்க சார். ஜாகர். ஆமாங்க சார், ஜாகர் மாடல் சுவிட்ச் மட்டும் வரும். ஆமாங்க சார். இதுக்கு அடுத்த மாடல் வந்துங்க சார், சுவிட்சுக்கு பதிலா எம்சிபி பிரேக்கர் மட்டும் வரும். இது ஏதாவது ஓவர்லோட் ஆச்சுன்னா ட்ரிப் ஆயிரும். அவங்க பாத்ரூம்குள்ளே சுவிட்ச் இருந்துச்சுன்னா அதுவே அவங்க வந்து ஆன் ஆஃபா யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வேணாலும் நீங்க வந்து ஆன் ஆஃபா யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நீங்க ஆன் ஆஃபாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனா கொஞ்சம் கன்வீனியன்ட்டா இருக்காது, வேற ஒண்ணும் இல்லைங்க சார். ஓகேங்களா சார். இது ஓவர்லோட் ஏதாச்சுன்னா ட்ரிப் ஆயிருங்க. வாக்கிங் ஜாகிங் போயிட்டு அடுத்ததுங்க சார். அடுத்தது என்னங்க? ரன்னர். ரன்னர். ஆமாங்க சார். வாக்கர், ஜாகர், ரன்னர். ஆமாங்க. அடுத்து வின்னரா சார்? எங்க போயிட்டீங்க சார்? சீரியஸாவே நிறைய பேர் கரெக்டா வந்துடுறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா மிஷின்லயே உங்களுக்கு வந்து ஆன் ஆஃப் பண்ற சுவிட்சும் வந்துடும், எம்சிபி பிரேக்கரும் வந்துருங்க. ஸோ 2 in 1. இது வந்து நீங்க அடிக்கடி ஆன் பண்ணி ஆஃப் பண்ண வேண்டியது இல்லை, ஒரு முறை ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. உங்க வீட்டுல இருக்க மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாங்க, இந்த சுவிட்சை மட்டும் நீங்க அப்பப்போ ஆன் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க சார். இது வந்து வின்னர் அப்படிங்கிற மாடல், நீங்க சொன்ன அதே பேர் தாங்க சார், வின்னர். ஆமாங்க சார். வின்னர் வின்னர் சிக்கன் டின்னர் அவ்வளவுதாங்க சார். ஓகே சூப்பர். ஓகேங்களா சார். வாக்கர், ஜாகர், ரன்னர், வின்னர், அதுல எல்லா மாடலுமே எல்லா கலர்லயுமே அவைலபிள் தான். இதுக்கும் என்ன சார் வித்தியாசம்? சார் இதுல என்னென்ன அட்வான்டேஜ் இருக்கோ எல்லாமே இதுலயும் இருக்குங்க சார். அதாவது விக்ரம்ல. ஆமாங்க சார், விக்ரம்ல ரெண்டுமே வின்னர் தாங்க. இது வந்து விக்ரம்ல வின்னருங்க சார். இதுக்கு ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தாங்க சார், கீழே டேங்குங்க. இது வந்து பாலிகார்பனேட் அப்படிங்கிற பிளாஸ்டிக், தீ பிடிக்காது, எரியாது, மெல்ட் ஆகும், பட் ஆனா தீ பிடிச்சி எரியாதுங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு 2 in 1 யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்ட RO வாட்டர்ல கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா குளிக்கிறதுக்குனால யூஸ் பண்ணலாங்க சார். இது வந்து குளிக்கிறதுக்கு மட்டும் நம்ம ரெக்கமெண்ட் பண்றேங்க சார். இது ஃபுட் கிரேடு தான், ABS ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக் தான். இது பாலிகார்பனேட்ல ஃபுட் கிரேடு தான். நம்ம கொஞ்சம் சேஃபர் சைடு இருக்குங்கிறதுக்காக இதை வந்து குடிக்கிறதுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்றேன் சார். ரெண்டுக்கும் ஒரு 200 ரூபாய் டிஃபரன்ஸ் இருக்குங்க சார். கஸ்டமரோட தேவைக்கு தகுந்த மாதிரி எது வேணுமோ வாங்கிக்கலாங்க. அமேசான்ல நம்ம ப்ராடக்ட் கிடைக்குங்க. Mr.SHOTன்னு போட்டீங்கன்னாவே உங்களுக்கு அமேசான்ல போய் வாங்கிக்கலாங்க சார். ரெண்டாவது பாத்தீங்கன்னா பிளிப்கார்ட்லிங்க நம்மளோட ஓன் வெப்சைட்டுங்க mrshot.co.in, அதுல போய் வாங்கிக்கலாம். நம்மளோட வாட்ஸ்அப் API நம்பர் 9087700191 அந்த நம்பர்ல போய் ஜஸ்ட் ஹாய்னு அனுப்பிச்சாங்கன்னா ப்ராடக்டோட கேட்டலாக் ஃபுல்லா உங்களுக்கு வந்துடும். அதுலயே அவங்க மாடல் செலக்ட் பண்ணி பேமெண்ட் ஸ்கிரீன்ஷாட், பேமெண்ட் வரைக்கும் லிங்க் வரைக்கும் அவங்க அதுலயே பண்ணிக்கலாங்க சார். அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கன்வீனியன்ட்டா இல்லைங்க தம்பி, நீங்களே ஆர்டர் எடுத்துக்காங்க எனக்கு அனுப்பிச்சு விட்ருங்க அப்படின்னா ஜஸ்ட் எங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா போதுங்க, டீட்டெயில்ஸ் எல்லாம் நேரடியாக அனுப்பிச்சிடுவோம். அவங்க எங்களுக்கு வந்து பேமெண்ட் கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பே கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர் ஏதோ ஒன்று பண்ணிட்டு அட்ரஸ் அனுப்பிச்சாங்கன்னா நம்ம கொரியர் அனுப்பிச்சிடலாங்க சார். ஸோ இந்த 4 வகையில் அனுப்பிச்சிடலாம். இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம ப்ராடக்ட் வந்து சப்ளை பண்ண முடியுங்க சார். நம்ம வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் சார் ஃபர்ஸ்ட் இயருங்க நம்ம வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அப்படின்னு கொடுக்குறோங்க சார். உள்ளுக்குள்ள ஏதாவது ஸ்பேர் போகும் இல்லைங்களா, ஹீட்டிங் எலமெண்ட், தெர்மோஸ்டாட், சுவிட்ச், எம்சிபி பிரேக்கர் இல்லை ஏதாவது ஒரு போச்சு அப்படின்னா அது வந்து மேனுஃபேக்சரிங் வாரண்டியை நம்ம வந்து எடுத்துக்கிறோங்க சார். என்ன ஸ்பேர் நான் போனாலும் 1 வருஷத்துக்குள்ள போயிருந்துச்சு அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணதுல இருந்து எந்த ஸ்பேர் போனாலும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வெளியூரா இருந்தா கொரியர் மட்டும் அவங்க அனுப்பணுங்க சார். நம்ம ரெடி பண்ணி அவங்க அட்ரஸ்க்கு கொரியர்ல அனுப்பிச்சிருவோங்க சார். உங்களுக்கே தெரியும் மொத்தமா 2 கிலோ தாங்க. நம்ம பாக்ஸ் மட்டும் அவங்க வந்து பத்திரமா வச்சுக்க சொல்லுங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் அதே பாக்ஸ்ல அப்படியே ஃப்ரம் டு மாத்தி அனுப்ப சொல்லுங்க. ஒரே நாள் இங்க வந்துருங்க சார், ரெடி பண்ணி அடுத்த நாள் அனுப்பிச்சிருவாங்க சார் 1 இயர்க்குள்ள. அதுக்கு அடுத்ததுங்க சார் நிறைய பேர் கேட்குறாங்க 5 வருஷம் 7 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க, நீங்க எப்படிங்க 1 வருஷம் தான் சொல்றீங்க அப்படின்றாங்க. கிளியரா சொல்றேங்க, நான் இப்ப சொன்னது வந்து ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான் நான் சொன்னேங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லைஃப் டைமுங்க, 5 வருஷம் 10 வருஷம்லாம் கிடையாது, லைஃப் டைம். இந்த ப்ராடக்ட்டை நீங்க எவ்வளவு நாள் வச்சிருக்கீங்களோ அது வரைக்கும் உள்ளுக்குள்ள ஸ்பேர்ல இருந்து எது போனாலும் எதானாலும் ஸ்பேருக்கு மட்டும் நீங்க பே பண்ணுங்க.
கொரியர் அனுப்புறது சர்வீஸ் ரெண்டுமே ஃப்ரீயா நம்ம பண்றோம். நம்ம வந்து அந்த 5 வருஷம் 7 வருஷம் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணல, லைஃப் டைமுக்கு சர்வீஸ் சப்போர்ட் ஃப்ரீயா நம்ம வந்து கொடுக்குறோங்க சார். ஏன்னா இந்த வீடியோல தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சொல்லியிருக்கோம், கிளியரா சொல்றேங்க, லைஃப் டைம் சர்வீஸ் வாரண்டி நம்ம ப்ராடக்ட்ல இருக்கு மிஸ்டர் ஷாட்ல. லைஃப் லாங் வந்து எப்போ வேணாலும் நீங்க அனுப்பலாம். ஆமாங்க சார். சார் காசு மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு. ஆமாங்க. எப்படி சார் உங்களால எப்படி சார்? சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம இப்போ வந்து 10 வருஷமா பண்றேங்க சார். ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு 5 வருஷம் 7 வருஷம்னாவே அவங்கள வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க சார் கஸ்டமர், சீரியஸாவே. அந்த ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஆன கஸ்டமர்லாம் வரும்போதுங்க, கம்ப்ளைண்ட் ஆன ப்ராடக்ட் கொண்டு வரும்போது ஹாப்பியா கொண்டு வருவாங்க சார். தம்பி இந்த வேலைக்கு இது இவ்வளவு வேலை செஞ்சிருச்சுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க, எதுனாலும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க சார். ஆவரேஜா நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது ஒன்ஸ் அவங்க வீட்டுல வந்து இன்ஸ்டால் பண்ணி ரன் ஆயிருச்சு அப்படின்னா மினிமம் 5 to 7 இயர்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் வர்றது இல்லைங்க சார். ஸோ கம்ப்ளைண்ட் வராத ப்ராடக்ட் நம்ம வந்து தைரியமா வாரண்டி கொடுக்கலாம். ரெண்டாவது ஹாப்பியா நம்ம வந்து சர்வீஸ் கொடுக்கும் போதுங்க அந்த கஸ்டமர் இமீடியட்டா ஒரு 4 பேர் 5 பேருக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்க. எங்களோட பிசினஸோட வளர்ச்சி எங்க இருக்குன்னு பார்க்கும்போது அந்த சர்வீஸ் கரெக்டா பண்ணும்போது அங்கிருந்து எங்களுக்கு வந்து பிசினஸ் வந்து டபுள் ஆகுதுங்க. ஸோ அந்த ஒரே காரணத்தினால லைஃப் டைம் வாரண்டி கொடுக்கலாம் நம்ம வந்து முடிவு பண்ணியிருக்கோங்க சார். ஸோ கஸ்டமர் சாட்டிஸ்பேக்ஷன் ஆட்டோமேட்டிக்கா ஒரு 4-5 வருஷம் பொறுத்து நிறைய பேர் நம்மளே நிறைய ப்ராடக்ட் பாக்குறேங்க, அந்த இடத்துல அவங்க இருக்கவே மாட்டாங்க சர்வீஸுக்குன்னு போகும்போது. நம்ம என்ன பண்றோம்னா 5 வருஷம் பொறுத்து அவங்க வரும்போது நம்ம அதே ஸ்ட்ரக்சர்ல அதே மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பி ஆயிருது. ஸோ சரி செஞ்சு கொடுங்க, அதை பாருங்க மாமாக்கு ஒன்று வேணும், மச்சானுக்கு ஒன்று வேணும், கொரியர் அனுப்பிச்சு விட்ருங்க அப்படிங்கிறாங்க. ஸோ சர்வீஸ் வந்து ப்ராப்பரா கொடுக்கும்போது பிசினஸ் எந்த அளவுக்கு டெவலப் ஆகுதுன்னு நாங்க கண் கூட பார்த்துட்டோங்க சார். அதனால சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து குறைய வச்சுக்கிறது இல்லைங்க, பக்காவா பண்ணி கொடுத்துடலாங்க சார். சொல்றது மட்டும் இல்ல, நான் கண்டிப்பா பண்ணி கொடுப்பேங்க சார். சரிங்க. இப்போ வெளியூர்னா உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைனா கொரியர் பண்ணி அனுப்பிடுங்க. ஆமாங்க சார். இப்போ உள்ளூர்ல நம்ம கோயம்புத்தூர்ல கொண்டு வந்தாங்கன்னா 15 இருந்து 20 நிமிஷம் சார், இமீடியட்டா ரெடி பண்ணி கையோட வாங்கிட்டு போயிடலாங்க. நம்ம லொகேஷன் அப்படியே சொல்லிருங்க. எங்க இருக்கு? ஒண்ணும் இல்ல சார், காந்தி பார்க்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும் சார். கோயம்புத்தூர்ல ஆர்எஸ்புரம் பக்கத்துல காந்தி பார்க் எல்லாத்துக்குமே தெரியும். ஆர்எஸ்புரத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தாங்க. 100 மீட்டர்ல பாத்தீங்கன்னா பொன்னையராஜபுரம் ராசி பில்டிங்னு யாருகிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. கடந்த 4-5 வருஷமா இங்கதாங்க சார் இருக்கும், இனிமேல் இங்கதான் இருப்போங்க சார். ஸோ ராசி பில்டிங்ல கீழே பேஸ்மெண்ட்டுங்க, வந்தாங்கன்னா இமீடியட்டா நம்ம ரெடி பண்ணி வாங்கிட்டு போயிடலாங்க. ஒருவேளை அவங்க எங்கேயாவது ஆன்லைன்ல எங்கேயா அமேசான்ல பிளிப்கார்ட்ல எங்கேயா வாங்கியிருந்தா கூட நேராக கொண்டு வந்தாங்கன்னா கையோட ரெடி பண்ணி அனுப்பிச்சிடலாங்க சார். ஆன்லைன்ல வாங்கிட்டு எங்க அனுப்புறதுன்னு தெரியாம இருந்தாலும் மிஸ்டர் ஷாட்டை டைரக்டா இங்க அனுப்பிச்சாங்கன்னா நம்மளே ரெடி பண்ணி அனுப்பிச்சிருவாங்க சார். இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணணும், அவ்வளவுதாங்க சார். 2 இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டா சொல்லிடுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து தண்ணி ஃபில் ஆகி வெளியில வரணுங்க, வந்ததுக்கு அப்புறம் தான் மிஷினை ஆன் பண்ணணுங்க சார். தண்ணி இங்க வெளியில வர்றதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மிஷினை ஆன் பண்ணணுங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வெளியில வர்ற தண்ணி எந்த காரணத்துக்கு கொண்டும் அடைக்கிற மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா வெளியில வர்ற தண்ணி கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுங்க. உள்ள போற தண்ணி தான் நீங்க ஓப்பன் பண்ணிக்கணும், க்ளோஸ் பண்ணிக்கணும். வெளியில வர தண்ணி கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. இந்த 2 இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணாங்கன்னா இதுல வந்து 0% தான் கம்ப்ளைண்ட்டுங்க சார். ரொம்ப தேவை இருக்கிறவங்க பழைய மாடல் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இதை பத்தி இந்த லிங்க் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சேனல்ல ஆல்ரெடி இருந்த வீடியோஸ் வந்து இந்த லிங்க்ல இருக்கு, உள்ள போய் டீட்டெயிலா எல்லாமே நீங்க பார்க்கலாம். இப்போ இருக்கிற ப்ராடக்டோட இது மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ப்ரீவியஸ் மாடல் உங்களுக்கு எதுன்னு பார்த்துட்டு இந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், உள்ள போய் பாருங்க. தேங்க்யூ.